ஹாய் மச்சி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாங்க வீடியோவில் போகலாம். இன்றைக்கி சூப்பரான வீடியோ. நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து நம்ம வாங்கியிருக்கோம். அதை தான் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் அது என்ன பொருள் எழுதாகிறது பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோன் ஒன்று வந்து வாங்கியிருக்கோம். இந்த ஃபோனை வந்து பார்த்திங்கன்னா நாங்களே யூஸ் பண்ணி பார்த்து வச்சுக்காம அதை வந்து ஒரு வீடியோவை போட்டால் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அந்த ஃபோன் வாங்கலாமா வேணாமன்றதை உங்களுக்கே ஒரு ஐடியா வரும். அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம இதை பார்த்து ரிவ்யூ பண்ண போகிறோம். ரிவ்யூ பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குது, ஏது இருக்குது, எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 days யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அதில் இருந்து எனக்கு என்ன தெரிஞ்சு அப்படின்றத நான் இதில் வந்து ஷேர் பண்ண போகிறேன் இந்த வீடியோவில். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கின ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா சாம்சங் A12. ஓகேங்களா? இது தான் நம்ம இப்போ வாங்கியிருக்கோம். இது வந்து ரேட்டு என்ன ஏது அதெல்லாம் அப்புறம் நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸ்பெசிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா 16.55 சென்டிமீட்டர் ஃபுல் ரெக்டாங்கிள் இது டிஸ்பிளே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 48 MP ப்ளஸ் 5 MP ப்ளஸ் 2 MP ப்ளஸ் 2 MPன்னு 4 கேமரா வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மை தான், பின்னாடி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 8 MPயில் ஃப்ரண்ட் கேமரா ஒன்று இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இருக்குது தான். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வேறு ஒன்றும் சொல்லலை. இது படம் போட்டிருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த QR கோடு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம், இருக்கட்டும். இதோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா A12. இதோட ரேம் வந்து பார்த்திங்கன்னா 6 GB ரேமு. இன்டர்னல் மெமரி வந்து பார்த்திங்கன்னா 128 GB இன்டர்னல் மெமரி. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். ஆல்ரெடி ஓப்பன் பண்ண பாக்ஸ் தான் நான் உங்களுக்காக வீடியோக்காக நான் லாக் பண்ணி வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் கொடுத்து அதில் வந்து சிம் எக்ஸாக்டர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மேனுவலாக இருக்கும். நம்ம மேனுவல் எப்போயுமே படிக்க மாட்டோம், அதனால் இந்த பாக்ஸ் மூடி வந்து கீழே போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் இருக்குது. ஃபோனு வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஓகேங்களா? ஃபோனு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ளூ கலர் தான் வேணும்னு அடம் பிடிச்சி ப்ளூ கலர் வாங்கிட்டு வந்திருக்கேன். ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் ப்ளூ கலர் வாங்கியிருக்கு. மேலே வந்து பார்த்திங்கன்னா 4 கேமரா, உங்களுக்கு வந்து ஃப்ளாஷ் லைட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஸ்பீக்கரு. இது வந்து பார்த்திங்கன்னா டைப் C தான். ஓகேங்களா? டைப் C தான் சார்ஜரு, அதனால் இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெட்செட் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. மேலே இதில் வந்து பார்த்திங்கன்னா மைக் வந்து மேலே இருக்கும். இங்கே ஒரு மைக் இருக்குது பார்த்திங்களா? இது ஒரு மைக், இங்கே ஒரு மைக் இருக்குது, இங்கே ஒரு மைக் இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக கேட்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? பேசுகிற குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோனுக்கு இவ்வளோ தான். நான் ஃபோன் வச்சுட்டு வேறு என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா உள்ளே எதுவுமே இல்லை, வெறும் பாக்ஸ் தான் இருக்குது. நம்ம இதையும் வந்து கீழே போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் இதுதான், நம்ம இதுதான் ஃபோனு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருப்பீங்க, எங்கடா ஃபிங்கர் பிரிண்ட்டை காணோம்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. இதில் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து பார்த்திங்கன்னா சைடில் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன் பட்டனும் ஃபிங்கர் பிரிண்ட்டும் ஒன்று தான். நம்ம ஒன்று வந்து ஆன் பண்ணலாம், அப்படி நீங்கள் சைடில் ஃபிங்கர் வச்சாவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வரைக்கும் யூஸ் பண்ணி பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவோ ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா Y11T வந்து பார்த்திங்கன்னா அது வந்து 3 GB ரேமு 32 GB இன்டர்னல் மெமரி தான். ஆனால் அதுக்கு இருக்க வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்க டிஸ்பிளே குவாலிட்டிக்கும் இதில் இருக்க டிஸ்பிளே குவாலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லைட்டாக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் ஹெச்டிலாம் கொடுத்துருக்காங்க விவோவில். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்டி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பரவாயில்ல, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டெல்லாம் வந்து பார்க்குறப்போ நல்லா தான் இருக்குது. ஏன்னா 6 GB ரேம் இருக்கிறனால நல்லா ஓரளவுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. அதெல்லாம் நம்ம குறைய சொல்ல முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா சாம்சங் மொபைலுக்கும் இருக்க மாதிரி ஒரே மாதிரி வாய்ஸாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஸ்பிளே குவாலிட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா கலர் கரெக்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருந்தால் இன்னமும் நல்லா இருந்திருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா லோகோலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிக்கே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபோன்லேயும் வந்து பார்த்துப்பீங்க இந்த மாதிரிக்கே லோகோலாம் இந்த மாதிரிக்கே தான் கொடுத்துருப்பாங்க. கேலரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் மாடலில் சாம்சங்கில் இருந்த கேலரி அதே மாதிரிக்கே தான் இப்போயே இருக்குது. இன்னமும் இதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணால் இன்னமும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் உள்ளே இருக்குது. அந்த கோர் யூஸ் பண்ணியிருக்காங்க, இந்த கோர் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் நம்ம இதை பேச போகிறதில்ல. நான் யூஸ் பண்ணி பார்த்ததில் எனக்கு எப்படி தோணுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா UI கோர் வெர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 3.1ன்னு சொல்லியிருக்காங்க. ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 11 தான் இருக்காமா. இன்னும் கொஞ்சம் கூட இதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருந்தால் இன்னமும் நல்லா இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பில்டு நம்பரு அதெல்லாம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கேனாஸ் வெர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா
3.7 கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல. எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் வேல்யூ தான் ரொம்ப முக்கியம். இந்த ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் வேல்யூ ஓரளவுக்கு நார்மலாகவே நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி, இந்த பேட்ரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபோனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். இதில் பேட்ரி வந்து கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5000 mAh பேட்ரி கொடுத்துருக்காங்க. நானும் யூஸ் பண்ண அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் இறங்க மாட்டேது. அது மட்டும் இல்லாமல் 15 வாட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சார்ஜர் கொடுக்குறாங்க. 15 வாட்ஸு ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த மாதிரி டைப் சியில் வந்து சார்ஜ் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சார்ஜ் ஆயிடுது. ஓகேங்களா? இப்போ ஒரு 50% இருக்குன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகிற மாதிரிக்கே நல்லா ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? இதில் குறை சொல்ல அளவுக்குலாம் அந்தளவுக்கு இல்லை. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. அதில் எவ்வளோ கிடைக்குது என்னன்னு தெரில. இது வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபான்னு சொன்னாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கம்மி பண்ணி நம்ம வாங்கிட்டோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்லாமல் இருக்குது. ஓகேங்களா? இதில் குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி 48 MPக்கு கேமரா இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 6 GB ரேம் இருக்குது. 128 GBக்கு உங்களுக்கு ரோம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த ஃபோன் வந்து நீங்கள் வாங்கலாம். எனக்கு கேமரா தான் இப்போ முக்கியம், எனக்கு 48 MP கேமரா வேணும்னு நினச்சிங்கன்னா இது ஓரளவுக்கு நல்ல பட்ஜெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமரா 48 MPல கேமரா கிடைக்குது, நல்லாயிருக்கு. நானும் ஃபோட்டோலாம் நல்லா எடுத்து பார்த்தேன், நிறைய ஃபோட்டோலாம் இருக்குது, நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர், இதில் வந்து இதோட வந்தது பார்த்தீங்கன்னா சார்ஜரு, ஒரு சிம் எக்ஸைட் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த ஃபோனு, வேறு எதுவுமே வரல. இது கவர் கொடுத்துருந்தா இன்னமும் நல்லா இருந்திருக்கும். கவர் இல்லாதனால தான் நம்ம இந்த மாதிரிக்கு வச்சுருக்கோம். கவர் இருந்தால் இன்னமும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். கவர் கொடுக்கல, நம்ம தான் கவர் வாங்கிக்கணும். ஓகேங்களா? இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கணுமா வேணாமா அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. என்னை கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா நான் ப்ரொவைட் பண்ணவே மாட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க நான் வாங்க போன நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவோ நம்ம பட்ஜெட்டில் விவோவில் வந்து விவோ சீரிஸ் எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஓப்போலையும் வந்து பார்த்திங்கன்னா நான் எதிர்பார்க்குற மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் சாம்சங்கில் வாங்கியிருந்தேன். ஸோ ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டும் இருக்குது, விவோ சீரீஸ்லேயும் எனக்கு வாங்குறதுக்கு இருக்குது, மொபைல்ஸும் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விவோ சீரீஸில் வாங்கலாம், இல்லாட்டி ஓப்போ சீரீஸில் வாங்கலாம். ஓகேங்களா? இது ரெண்டில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதில் வாங்கலாம். என்னை கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா விவோ சீரீஸ் தான் வாங்குவேன். என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அதில் பட்ஜெட் இல்லாதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாம்சங் எடுத்துருக்கோம். ஓகேங்களா? உங்கள்கிட்ட பட்ஜெட் இருக்குது, விவோ மொபைலும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது இப்போ நினச்சிங்கன்னா விவோ சீரீஸ்லேயே ஏதாவது ஒரு மொபைல் V20 அந்த மாதிரி ஏதாவது ஒரு மொபைல்ஸ் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சது விவோ தான் பிடிக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ 4 பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் வாங்க போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்க இது வாங்கலாமா வேணாமன்றதை. அதனால் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரிக்கு நம்ம நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ கன்ஃபார்மாக வந்துடும், அது உங்களுக்கே தெரியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம்.